Hi friends. வீட்ல இருந்தே வந்து லஞ்ச்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. பீச்சுக்கு வந்துட்டோம். அதானே பார்த்தேன், ஃப்ரீயா கொடுப்பாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் வைஷ்ணவி வினோத்குமார். இன்றைக்கி வந்து நாங்கள் சென்டர் ஐலாண்டுக்கு வந்திருக்கோம். கனடா வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்ததில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். வந்துட்டு ஃபெரி ரைட்லாம் வந்து ஏறி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு இப்போ கிளம்ப போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் என்னோடய வீடியோ வந்து பார்த்துட்டே வாங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. நம்ம போனோன்னே ஆன்லைனில் டிக்கெட்ஸ் புக் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து பார்கோட் ஸ்கேன் பண்ணி உள்ளே நம்ம அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே கூட்டமாக தான் இருந்துச்சு, க்யூவில் நின்று போன மாதிரி தான் இருந்தது. ஆனால் டக்குன்னு அந்த ஃபெரி வந்தோடனே எல்லோரும் ஏற்றிட்டாங்க. ஓரளவுக்கு க்ரௌடை ஏற்றி அவங்களே க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. கீழே கொஞ்சம் பேர், மேலே கொஞ்சம் பேர். கீழே தான் எங்களுக்கு இடம் கிடச்சிது, ஏன்னா வந்து நாங்கள் ஸ்டாலர் வச்சுருந்தனால அங்கே உட்காந்துக்கிட்டு. பட் மேலே வந்து நான் அப்படியே வியூவை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே வந்துட்டேன். பட் மேலே நின்று பார்க்கும்போது வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. நமக்கு வந்து அந்த ஃபீலிங்கே வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம அப்படியே அந்த சிட்டிலேருந்து அந்த ஐலாண்டுக்குள்ளே போகிற ஃபீல் வந்து அப்படியே நம்ம அந்த ஐலாண்ட் நெருங்கி போகிற மாதிரி, சிட்டியை தாண்டி வந்து அந்த ஐலாண்டுக்குள்ளே போகிற ஃபீலிங் வந்து நமக்கு தெரியும். சிட்டி வந்து நம்மளை விட்டு தூரமாக போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வாட்டர் டாக்ஸியும் டெண்டரும் கூட நம்மளால் அந்த பார்க்குக்கு போகிறதுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி ஃபெரி ரைட்ஸ் தான் வந்து பார்க் போகிறதுக்கு வந்து எல்லோரும் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் நம்ம வாட்டர் டாக்ஸி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மள்ட்ட இந்த மாதிரி ஸ்ட்ராலரு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும்போது நமக்கு வந்து இதுதான் கம்ஃபர்டபுளான விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து இறங்கி வந்துட்டோம். அங்கே ஒரு மேப் வச்சுருந்தாங்க, நமக்கு எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் ஃபுட்டுக்கு வந்து நம்ம வந்துடலாம். அது பார்த்திங்கன்னா சப்வே, பீட்சான்ற மாதிரி கடைலாம் இருந்துச்சு. நம்ம அங்கே வந்து உட்காந்து சாப்பிட முடியாது, பட் டேக்காகவே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சென்ட்ரவில் பார்க்கில் உட்காந்து நிம்மதியாக அந்த மரத்துக்கு அடியில் அந்த நிழலில் உட்காந்து சூப்பராக சாப்பிட்லாம். நிறைய ஃபேமிலிஸ் வந்து அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணிருந்தாங்க. நம்ம எடுத்துகிட்டு போகிற சாப்பாடு கூட அங்கே உட்காந்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அங்கே கிட்ட போனோன்னே ஒரு ஆத்தங்கரை மாதிரி இருந்துச்சுங்க. அங்கே வந்து குட்டி குட்டி மீனெலாம் போயிட்டு இருந்துச்சு. நம்ம ஊரை பார்க்குற மாதிரியே இருந்தது. ஆனால் அது மீன் கிடையாது, கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அது வந்து டேட்போல்ஸ் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன போட்ஸ் வச்சு எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அப்படியே போகும்போது ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருந்திருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பிபிக்யூ வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. டென்ட்டெல்லாம் போட்டு அங்கே உட்காந்து ரிலாக்ஸிங்காக சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து சென்ட்ரல் ஐலாண்டுக்குள்ளே இருக்கோம், ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். நாங்கள் வந்து வீட்டிலேருந்தே வந்து லஞ்ச்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து வெரைட்டி ரைஸ் தான், லெமன் ரைஸ், புளி சாதம், கர்ட் ரைஸ், அதுக்கப்புறம் வத்தல். இதில் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை இருக்குது. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய் துவையல் இருக்குது. இதுதான் வந்து இன்றைக்கி எங்களோட லஞ்சு. வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நாங்கள் பீச் போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரைவேட் போட்ஸ் கூட வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணி போயிட்டுருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே பீச்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு. அது வந்துகிட்டே இருக்கிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய சூப்பராக வியூ சூப்பராக இருக்குது. அதனால் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்கோம்.
இப்போ தான் வந்து வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ பீச்சுக்கு போயிட்டு பசங்களுக்கு பீச் டாய்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை கொஞ்சம் நேரம் விளையாட விடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். பீச் முடித்ததுக்கப்புறம் என்ன பிளான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்புறம் இந்த சென்ட்ரல் ஐலாண்டில் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபவுண்டைன்ஸ், ஃபார்மல் கார்டன்ஸ், சென்ட்ரவில் அம்யூஸ்மெண்ட் பார்க், அப்புறம் வந்து சாண்டி பீச், பிக்னிக் ஏரியாஸ், ஃப்ராங்க்லின்ஸ் சில்ட்ரன்ஸ் கார்டன், இந்த மாதிரி நிறைய அட்ராக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் போனீங்கன்னா இந்த எல்லாமே வந்து ஒரே இடத்துல வந்து பார்க்கலாம். இங்கே வந்து கிட்ஸுக்கு வந்து ஒரு சின்ன பூல் மாதிரி வச்சுருக்காங்க. தண்ணி வந்து சில்லுன்னு தாங்க இருக்கு. ஆனால் என் பையனும் பொண்ணும் ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. சும்மா காலை மட்டும் நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஃபுல்லாக விடலை, சும்மா காலை மட்டும் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வாட்டர் ஸ்ப்ளாஷ் பேடும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட்டு இங்கே போகிறதுனால அங்கே போவோமான்னு தெரியல. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை முடிச்சுட்டு நம்ம பீச்சுக்கு போயிடலாம். அப்புறம் பசங்க தண்ணியை பார்த்தோன்னே கேட்கவா வேணும், அதில் வந்து இறங்கணும் அப்படின்ட்டாங்க. பட் ஃபுல்லாக இறக்க விடல, காலை மட்டும் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா ஈவினிங் ஆகிடுச்சு, டெம்பரேச்சர் வேறு ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் வந்து கோல்டு பிடிச்சிரும் அப்படின்றதுக்காக 2 பேரையும் காலை மட்டும் நினைக்க விட்டுட்டோம். ஸோ 2 பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறமும் நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டோம். ஏன்னா ஆப்வியஸாக நனைஞ்சிடுச்சு இல்லையா. ஸோ ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. பீச்சுக்கு வந்துட்டோம். மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா பெய்யுமா என்னன்னு தெரியல. பட் பீச்சில் இப்போ தான் வந்து பசங்களை வந்து பீச் டாய்ஸ் கொடுத்து விளாண்டுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ஆள், அங்கே 2 பேர் எல்லாரும் சேர்ந்து விளாண்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு பீச்சை வந்து நல்லா ரசிச்சுட்டு, மழை அதிகமாக வந்துட்டுனா கொஞ்சம் ஒதுங்கி தான் ஆகணும். அது வரைக்கும் நம்ம பீச்சை வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பீச் டாய்ஸ் வாங்கி வச்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. பசங்களை இந்த மாதிரி பீச்சில் வந்தால் விளையாட விட்டிங்கன்னா சூப்பராக என்கேஜ் ஆகிடும் டைமு. பீச் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரிட்ஜு மாதிரி இருக்குது. இங்கே வந்து உட்காரத்துக்கு போட்டு வச்சுருக்காங்க. இங்கே உட்காந்தும் நம்ம வந்து வியூ பார்க்கலாம். இங்கே பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதோட எண்டில் போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்க போகிறேன். மழை வந்து இப்போ நின்று இருக்குது. கொஞ்ச நேரம் பெய்யாதுன்னு நினைக்கிறேன். பட் 100% போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம அந்தளவுக்கு பெய்யாதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம போய் அந்த எண்டுக்கு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் ஆல்மோஸ்ட் இந்த கார்னருக்கு வந்துட்டேன். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். என் கூட நீங்களும் வாங்க. சூப்பராக இருக்குது. இங்கேருந்து வியூ வேறு லெவலில் இருக்குல்ல. அப்படியே பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இது வந்து என்னது ஆக்சுவலாக? ஓகே, பைனாக்குலர் வச்சுருக்காங்க. இங்கேருந்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ட்ரை பண்ணலாமா? எனக்கு எட்டுமான்னு தெரியலையே. இது ஆக்சுவலாக ஃப்ரீ கிடையாது, காசு போடணும். அதானே பார்த்தேன், ஃப்ரீயாக கொடுப்பாங்களா? இது உள்ளே போடணுங்க. போட முடியலையே. ஓகே, போட்டாச்சு. பார்க்கலாமா? ஓகேங்க, ஓரளவு தெரியுது. ஓகே, அதில் வந்து பே பண்ணி பார்த்தாச்சு. எனக்கு வந்து அந்தளவுக்கு எதுவும் தெரிஞ்ச மாதிரி தெரியல. பட் இங்கேருந்து காற்று மட்டும் நல்லா வருதுங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே இங்கே உட்காந்தா காற்று வாங்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த பீச்சில் கூட அந்தளவுக்கு காற்று இல்லை. இங்கே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சென்ட்ரல் ஐலாண்ட் வந்தால் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வரணும் எல்லாருமே. நான் பார்க்குறேன் கொஞ்ச நேரம்.
பீச்சை முடிச்சுட்டு வந்தோடனே இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு இடம் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக குளித்தாங்க, பட் நாங்கள் வந்து கையும் காலும் கழுவிட்டு அங்கேருந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த இடம் பார்த்திங்கன்னா காஃபி ஷாப் இருந்துச்சு. அதை ஒட்டி அழகாக வாய்க்காலில் வாத்தெல்லாம் போயிட்டு இருந்தது. நம்ம அங்கே உட்காந்து நல்லா சூடாக காஃபியை குடிச்சிட்டு இந்த வியூ வந்து ரசிக்கலாம். பட் நாங்கள் பசங்களை வச்சுக்கிட்டு முடியல. இந்த ரைட்ஸ்லாம் போடணுன்னு அவங்க ரொம்ப தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து பேசிக்காக கிட்ஸ் ரைட்ஸ் தான் நிறையா இருந்துச்சு. அட்வென்ச்சரஸ் ரைட்ஸ் வந்து பெருசாக எதுவும் இல்லை. ஸோ இதுக்கும் நீங்கள் முன்னாடியே ஆன்லைனில் டிக்கெட்ஸ் புக் பண்ணிட்டு வாங்க, அதான் பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா அங்கே போயிட்டு நம்மளுக்கு டைமிங்ஸ் வந்து கிளாஷ் ஆகுது. சென்ட்ரல் ஐலாண்ட் ஃபஸ்ட்டு வந்தோடனே மார்னிங் வந்து ஒரு 11 o'clockலாம் வந்துடுங்க. வந்தோடனே பார்க்குக்கு போயிட்டு அங்கே ஃபுட்டை வந்து சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிட்ஸ் ப்ளே ஏரியா, அதாவது அவங்களோட வாட்டர் ஸ்ப்ளாஷ் அந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு பீச் வந்து கவர் பண்ணுங்கள். பீச்சில் வந்து ஒரு 5 o'clockலாம் முடிச்சுட்டு இங்கே வந்து 5 to 7 இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா 7க்கு அம்யூஸ்மெண்ட் பார்க் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்நாக்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். பாப்கார்னு, அதுக்கப்புறம் கேக்ஸு, மஃபின்ஸு, அதுக்கப்புறம் மில்க் ஷேக்ஸ், ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ரைட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, பட் எதுலேயுமே நாங்கள் ஏறல. ஏன்னா வந்து 7க்கு வந்து க்ளோஸ் பண்ணுவாங்களாம், அது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பீச் போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து கேட்டுட்டு போயிருந்துருக்கணும். சரி நாங்கள் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு பீச் போயிட்டு வந்தால் இங்கே ஒரு 10 minutes மிஸ் பண்ணிட்டோங்க. இல்லைனா வந்து ஏறியிருப்போம். ஸ்கை ரைடு வந்து ஆக்சுவலாக சிஎன்இ வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். அதுலேயும் ஸ்கை ரைடு வந்து மிஸ் பண்ணிட்டோம். சரி இங்கே போய் அதை விட்டதை பிடிக்கலான்னு பார்த்தா இங்கேயும் மிஸ் ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு சம்மரில் பார்த்துக்கலாம். இங்கே அவ்வளோதாங்க, மற்றபடி எல்லாமே கவர் பண்ணிட்டோம். காலையிலே நாங்கள் வந்துட்டோம். ஸோ ஏர்லியாக வந்து எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. ஸோ மணியும் 7:30 ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கிளம்புறது தான் கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியதான். அவ்வளோதாங்க, முடிச்சுட்டு நம்ம வந்து ஃபெரி வந்துடும். அதே மாதிரி நம்ம அதில் ஏறி போய்க்கலாம். பாருங்கள், போகும்போது அப்படியே கூட்டமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டக்குன்னு ஏறினோடனே அவங்க க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ எவ்ரி 10 to 15 minutes வந்து இது வந்துட்டும் போயிட்டும் இருக்கிறதுனால நம்ம போகும்போது அது அவைலபிளாக இருக்கும். ஸோ ஏறி நம்ம போய்க்கலாம். இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog வந்து எங்கள் சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வைஷ்ணவி வினோத்குமார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிசீவ் ஆகும். அதுவரையும் தமிழ் போல் வாழ்க.